Hi friends, welcome back to Mama with Baby. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படினா 2 நாளுக்கு அப்புறம் ரொம்ப ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் வைஃபை வந்திருக்கு, கரண்ட் வந்திருக்கு. ஆனா மழை நிக்கல. இன்னைக்கு இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்துட்டு இதாயிருக்கு. நமக்கு கரண்ட்டும் வைஃபையும் எல்லாமே கரெக்ட்டா ப்ராப்பரா இன்னைக்கு காலையில தான் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படினு பாத்தீங்க அப்படினா மௌலிக்கு ரொம்பவே ஃபீவர். எக்ஸாம் பயம், செமஸ்டர் பயம் வந்துச்சான்னு தெரியல. ஃபீவரே நிக்கல. இருந்தாலும் நாங்கள் மெடிசன் கொடுத்துட்டே தான் இருக்கோம். டாக்டர்கிட்ட கொண்டு போய் காட்டணும். இருந்தாலும் ஒரு அளவுக்கு தான் இப்போ சரியாக இருக்குது. நாளைக்கு எக்ஸாம் எழுத போகிறதுக்கு அவன் ரெடி ஆவானான்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல. ஆனால் படிக்கிறான், அந்த கஷ்டத்துலையும் படிக்கிறான். பாடி பெயினில் ஃபுல்லாகவே படிச்சுட்டு இருக்கான். சரி ஓகே, ரசம் கொஞ்சம் வச்சு அவனுக்கு சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சிக்கன்லாம் கேட்டான். சரி அதனால கொஞ்சம் ரசம் போட்டு கொஞ்சம் சிக்கன் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ரசம் வச்சுட்டேன். தக்காளி ரசம் நல்லா பெப்பர் போட்டு காரமாக ரசம் வச்சுட்டேன் அவனுக்கு. நம்ம வந்து சிக்கன் செய்யறதுக்காக வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதாவது வந்துட்டு எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி சிக்கன் செஞ்சு சாப்பிட்றோம் அப்படின்னா கொஞ்சம் போர் அடிக்கும்ல. அதனால இன்னைக்கு வந்து நான் என்ன சொன்னேன், க்ரீன் சிக்கன் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அது மூஞ்ச பாரு, மோனாவோட மூஞ்ச பாருங்க. அதுல என்னென்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா க்ரீன் சிக்கன்ல நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்கன் அவ்வளவுதானே, பச்சை கலர்ல இருக்கும். பச்சை கலர்ல இருக்குமா, பச்சை சிக்கனா இருக்குமா? பச்சை கலர்ல இருக்கும் பச்சை சிக்கன். ஓகேவா? அதுல பாத்தீங்க அப்படின்னா மிளகா, புதினா, கொத்தமல்லி எல்லாம் பச்சை சிக்கன் சாப்பிட்றியா? பச்சை சிக்கன் அப்படியே நீ வாங்கிட்டு அந்த சிக்கனை கொஞ்சம் வேக வச்சு மேல மிளகா பொடி போட்டு கொடுக்குறான். என்னமோ என்னது என்ன கொண்டாயா இதை விட அதையும் விடுறாங்களா? அதே விடுறாங்க. நல்லா மழைக்கு கார சாரமா பாரு என்னத்தை வாங்கி வந்துக்கிறாரு. நான் போய் கடையில நின்று வாங்கிட்டு இருந்தேன். அப்போ ஒரு பையன் வந்து ஆனால் எனக்கு மிக்சர் வாங்கி கொடுனான்னா பார்த்தேன். சரின்னு பிச்சு கொடுத்தேன். அவங்க வந்து இவங்க இந்த கார்பரேஷன் ஒர்க் பண்ணுறவங்க. நம்ம ஃப்ளாட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் அடைச்சிக்கிச்சுன்னா அந்த பையன் தான் வந்து எடுப்பான். மழைக்கு தண்ணி அடிக்க போகிறான் போட்டுருக்குதான்னா மிக்சர் வாங்கி கொடுனான்னா சரின்னு வாங்கி கொடுத்தேன். கார்பரேஷன்ல பாவம் இப்ப மழை பெய்யுற இதுல ஊத்துல அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டியா? சிக்கனே வரல, ஆனா எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருந்தேன். சிக்கன் எங்கேயுமே இல்லை. நீ 2 மணிக்கு போய் சிக்கன் வாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் போய் சாப்பிட்டு படுத்து தூங்கியிருப்பாங்க சிக்கன் கடைக்காரங்களாம். என்ன பண்ண போற? ஓ, நேற்று மௌலி கேட்டான்ட்டா. மின்ட்டு எங்க காணோம்? அரைச்சிட்டேன். 2 பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி எல்லாம் போட்டு அரைச்சிட்டேன். குழம்பு சாப்பிட்றதுக்கு என்னது குழம்பா? என்னப்பா அரைச்சினுங்க? கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. முடியல. அதனால என்ன சாப்பிட்ற? வேர்க்கடலை சாப்பிட்டு உனக்காக தான் அதை நான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா அதை நீ தான் அரைப்ப. இது வந்து குழம்பு என்ன குழம்பு? ரசம் வச்சிட்டேன், சாப்பாடு ரெடி. இதையும் ரெடி பண்ணிட்டேன்னு வையேன். இல்லை அதுதான்ப்பா இப்போ எப்படி பண்ண போறான்னு கேட்குறேன் நான். ப்ரிப்ரேஷன், ஹவு டு ப்ரிப்பேர் அப்படின்னு சொல்லணும்ல. நீ வெங்காயம் போட்டேன். இது வேணாம், கருவேப்பிலை வேணாம். கருவேப்பிலை முதல்ல போட்டு அரைச்சிக்கணும். நீ லேட்டாக வாங்கிட்டு வந்ததுனால கருவேப்பிலை போடல. நான் லேட்டாக வாங்கிட்டு வரல. நீ தான் சமைக்காம 2 மணி வரைக்கும் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு இது பண்ற. நான் சொன்னேன். ஆனா வந்து நீ என்ன பண்ண தெரியுமா, மலையில போக முடியாது இப்ப கார் எடுத்து இப்பதான் நகர்ந்தேன். நான் 11 மணில இருந்து கேட்டு இருக்கேன். அப்படிலாம் ஒன்றும் சொல்லவே இல்லை. நீ அப்பதான் சொன்ன மழை பெய்யுதேப்பா அப்படின்ட்டு இருந்தேன். சரி அதனால தான் நான் உனக்கு ஐடியா கொடுத்தா மீல் மேக்கர் பிரியாணி செய்யின்ட்டு. நீ வந்து சிக்கன் தான் வேணும்னு 2 மணி நேரம் சும்மாவே உட்காந்துட்டு அதுக்கப்புறம் போய் சிக்கன் வாங்குன்ற. நான் சாப்பிட்டுட்டேன். ஏன்னா சிக்கன் செஞ்சுட்டோம்னு ராத்திரி வரைக்கும் பிரச்சனை இல்லை. மழையா பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். வெஜிடேரியன் சாப்பிட முடியுமா? அப்படி காரமாக சுருக்குன்னு உள்ளே போகும். அதனால ரசம் வச்சுட்டேன். ரசம் சும்மா கூட நம்ம குடிக்கலாம். ரசம் இருந்தால் கொஞ்சம் உள்ளே போகும். அதனால ரசமும் சிக்கனும் தாக்கி வச்சுட்டேன்னா நைட்டுக்கு சப்பாத்தி போட்டா சூப்பராக இருக்குல்ல. நைட்டுக்கு சப்பாத்தி அப்போ ஓகே. இப்போ அதுக்கேற்ற மாதிரி ஆனால் க்ரீன் கலரில் செய்ய போகிறேன்ட்டியே. ஆமாம், நல்லாயிருக்கும். சரி சாப்பிட்டு பார்ப்போம். இது வரைக்கும் க்ரீன் கலரில் செஞ்சதே இல்லை. அவன் கேட்டது டிக்கா கேட்டான். சரியா? சிக்கன் டிக்கா வந்து க்ரீன் கலரில் இப்போ எந்த ஃப்ளேவரில், மின்ட் ஃப்ளேவரில் இருக்கும்ல, அதை கேட்டான். நீ வந்து கிரேவியே குழம்பே டிக்கா குழம்பே வந்து புதினால செய்கிற இப்போ. சரி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்ட்டு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஏரியாலாம் எப்படி இருக்குதுன்னு தெரியாது. எங்கள் ஏரியாவில் மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. காலையிலேருந்து பெஞ்ச மழைமா இருக்குது. என்ன வேணுமா? உன்னோட புதின் ஃப்ளேவர் ரெசிபி ரெடி ஆகிடுச்சா? சிக்கன் ரெசிபி. ஓகே. சிக்கனில் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எல்லாம் பேக் பீஸ். ஒன்லி பேக் தான் வேணும்ன்ட்டு பார்த்தாலே நாக்கில் வச்சு வருதா? செம்ம டேஸ்டியா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். அது ஏன்னு தெரியல, எனக்கு டேஸ்ட் பீஸ் பிடிக்காது. சக்கையா இருக்கு, என் பல்லுல பிடிக்கும். அதனால ஐ டோன்ட் லைக் இட் சக்க பீஸ். நீ ஓட்டப்பல்லு வச்சுக்கிட்டு அது உனக்கு பிடிக்காதுன்ற. அது ஹார்டா தான் இருக்கும். அது ஏன் எப்படி லைக் பண்றாங்கன்னு தான் தெரியல எனக்கு. சாஃப்டா நீ செய்யணும் அதை. இந்த பீஸ் தான் வந்து பேக் பீஸ் தான். நீ சுமார் எத்தனை வருஷமா நீ சமைக்கிற? சின்ன வயசுல இருந்து நான் எப்படி சமைச்சிருக்கேன்? சிக்கனை பொறுத்த வரைக்கும்பா எலும்பு தான் டேஸ்ட். மட்டனை பொறுத்த வரைக்கும் சதை தான் டேஸ்ட். நீ பிறந்ததுல இருந்து சிக்கனை சாப்பிட்டே உயிர் வாழ்ந்துருங்கிற. மேக்ஸிமம் சிக்கன். சரி, அதனால கொஞ்சம் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிட்டோம். ஏன்னா அந்த ஸ்மெல் இருந்தால் தான் கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். போட்டோமா? வதக்கினதுக்கப்புறம் இது கொஞ்சம் பச்சை வாசம் போட்டோம். நமக்கு நல்லா வதக்கு, அப்போ பச்சை வாசம் போயிடும். ஆனால் மஞ்சத்தூள்லாம் போடணும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோதான் வெயில் அடித்தாலும் நம்ம ஜாலியாக கிருன்னு காக்கா மாதிரி சுற்றலாம். இல்லை மழை பெஞ்சா எப்படி காக்கா சுத்தாதோ அதே மாதிரி நம்ம சுத்தத்துக்கும் டார்ச்சராக தான் இருக்குது. சாப்பிட்டு கும்முன்னு தூங்கணும் போலே இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், அந்த மாதிரி தான் இருக்குண்ணா. அதுக்குன்னு ஆஃபீஸ்க்கு போகிறவங்களாம் மழை பெய்யுது நான் சாப்பிட்டேன் தூங்க போகிறேன்னு சொல்ல முடியுமா? கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஓகே. அதே அந்த கிரீனிஷ் மஞ்சள்ல ஒன்று வரும் பாருப்பா, அதுதான்ப்பா. சரியா? லைட்டாக வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா கிரீன் சில்லி போட்டேன் நான். காரம் அடிக்கும் போது கிரீன் சில்லி போட்டாலும் கொஞ்சம் மிளகாத்தூள் போடுப்பா. ஏன்னா இந்த மழைக்கு வந்து சுருக்குன்னு இருக்கணும்னா காரம் இருக்கணும். லாஸ்ட்ல பெப்பர் போட்டுக்கணும். இதெல்லாம் போடும்போது உனக்கு கலர். இது குழம்பு மாதிரி வருமா? ஆமா, கெட்டியா கிரேவியா தொக்கா வரும். அப்ப அந்த தொக்கு ஊத்தி பேசஞ்சு சாப்பிடணுமா? ஆமா. வேண்டாம்னா ரசம் ஊத்திக்க. நீங்க 3 பேர் ரசம் ஊத்திக்கோங்க, நான் மட்டும் தொக்கு போட்டேன். ஆனா எல்லாருமே தொக்கு ஊத்தி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நைட்டுக்கு வந்து சப்பாத்திக்கு தொக்கு இருக்காது. ஓகே, இது அப்படியே வந்து என்ன ஆகணும், கொஞ்சம் ட்ரை ஆகணும். கலர் பிரிஞ்சு எல்லாம் வெந்து ஒரு மாதிரி எண்ணெய் தனியா அந்த இது தனியா ஒரு மாதிரி வரும்பா. செமையா இருக்கும். அது பாக்குறதுக்கே அப்படி இருந்தா சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்கும்? வேற லெவல்ல இருக்கும். அதுவும் இப்ப சாப்பிட்டா எனக்கு சாப்பிட்டு முடிச்சா அப்படியே கிர்ன்னு கண்ணு இழுக்கும். அதுதான் பிரச்சனை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்சம் அப்படியே நம்ம பச்சை வாசம் போற அளவுக்கு கொஞ்சம் அப்படியே சிம்லயே வச்சு நம்ம கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் சிக்கனை போடுவோம். எப்படி இருக்குது? கலர் மாறுதா? செம்மையா இருக்குது. கலர் மாறுதா? மாறிட்டு இருக்குது. இந்த டைம்ல நம்ம என்ன பண்ணனும்னா சிக்கன் உள்ள போடணும். அள்ளி போடு. திட்டி விட்டேன் இன்னைக்கு சிக்கன் காரனை. 2 பேக் பீஸ் வச்சு போட்டு கட் பண்ணலாம்னா நான் சொன்னேன் மற்ற எல்லாமே பேக் பீஸாக போட்டிருந்தான். பேக் லெக்கை மட்டும் விட்டா அது பக்கத்தில் இருக்க அந்த தொடையை மட்டும் கட் பண்ணுறோம். ஏன் உனக்கு லெக்கு போட்டால் குறைஞ்சிடுவியா நீ அப்படின்னா? இல்லைண்ணா வேற யாரும் வாங்க மாட்டாங்கண்ணா அப்படின்னு. சரி போட்டு, நம்மளுக்கு தேவை பேக் பீஸு. லெக்கு கூட அவ்வளோ எனக்கு பிடிக்காது. லெக்கு தான்ப்பா, அந்த பேக் தான்ப்பா அப்படி டேஸ்ட்டு. அதான். சரி ஓகே, இது அப்படியே வேகட்டும். வெந்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் பெப்பர்லாம் போடணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் இதில். ஆனால் இது சப்பாத்தி தோசைக்கெல்லாம் அப்படியே உம்முன்னு இருக்கும். சப்பாத்திக்கு தான் உம்முன்னு இருக்கும். தோசைக்கெல்லாம் விடும் வேணாம். தோசைக்கும் நல்லா இருக்கும். அது நல்லா இருக்கும்பா. ஆனால் ஒவ்வொரு வாட்டி டெய்லி தோசையை சாப்பிட்டு நம்மளால முடியல. சப்பாத்தி போட்டுக்கலாம். ஆமாம். அடுத்த குக்கு வீட்டில் யாருனாவது ரெடி ஆனீங்கன்னா நல்லா இருக்குமா? ஒரே குக்கு தான் இந்த வீட்டில் இருக்கேன். அதனால கொஞ்சம் எனக்கு டஃப்பா இருக்குது. நீ வந்து சமைக்கிறதுக்கு ஆள் வச்சுக்கணும். ஆள் வைக்கிறவங்களுக்கு நீ 10 நாள் அவங்க கூட நின்று அவங்கள இது செய்யாத அது செய்யாதன்னு சொல்லணும். ஃபஸ்ட்டு நம்ம குக்கு வந்தது பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்த குக்கு வாயிலே வைக்க முடியல. செகண்ட் வந்த குக்கு வீட்டில் ப்ரொவிஷன் காணாமல் போச்சு 10 நாளில். 30 நாளில் செய்ய வேண்டிய பொருட்களை 30 நாள் வச்சு செய்ய வேண்டிய பொருளை 10 நாளில் போட்டு செஞ்சு சமைச்சு கொடுத்தாச்சு. நான் சொன்ன வேலைக்கு ஆகாதுப்பா.
டேஸ்ட்டும் அவ்வளோ ஒன்று வேலைக்கு ஆகாதுப்பா. இந்த மாதிரி கண்டினியூஸாக ஒரு 6 மாதம் அது கையில் சாப்பிட்டீங்கன்னா 7வது மாதம் அட்டாக் வந்துடும் அப்படின்ட்டேன். அவ்வளோ எண்ணெய் அப்படியே இப்போ பீட்ரூட் பொரியல் இப்படி எண்ணெய் ஒழுகுது. இப்படி மனசாட்சியே இல்லாமல் இப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்கன்னு தெரியல. நம்ம நல்லா தான் பார்த்துக்கிறோம், ஆனாலும் இப்படி எல்லாம் செய்யறதுக்கு வராங்க. இல்லை, அவங்களுக்கு வந்து அப்படி தான் செய்ய தெரியுது. அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் எப்படி தான் சாப்பிட்றாங்கன்னு தெரில. நீ ஆணியே அடிக்க வேணாமா விட்டுரு அப்படின்றோம் நாங்கள். அதனால இதை கொஞ்சம் நல்லா வேகட்டும்ப்பா, வெந்தாதான்ப்பா இது நமக்கு வேலை. ஓகே, டன். இது தண்ணி விடணும், எல்லாம் செய்யணும். அதனால மூடி போட்டு நம்ம மூடிட்டு அடுத்த நாளைக்கு. ஸ்மெல்லே சூப்பராக இருக்குது. ஆமாம், ஸ்மெல் வேறு லெவலில் இருக்குது. இது அப்படியே மூடி போட்டு மூடிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நேரம் அப்படியே ஆகட்டும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் க்ரீன் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நல்லா தொக்கா. ஏன்னா இப்போதைக்கும் நைட்டுக்கும் வேணும் அப்படிங்கிறனால இதோட நான் நிறுத்திக்கிறேன். இன்னும் நல்லா நம்ம இது பண்ணோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா இதுக்கு ராத்திரிக்கும் 4 பேர்த்துக்கு 8 பேர்த்துக்கு வேணும் அப்படிங்கிறனால நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சிக்கனை எடுத்து மாற்றி வச்சுருவோம். சூப்பரான நமக்கு வந்து க்ரீன் சிக்கன் ரெடியாக இருக்குது. அதை நம்ம சாப்பிடுவோம். காய்ச்சல்காரா என்ன ஆச்சு? நல்லா இருக்கா வாய்க்கு ரசம்? நல்லா இருக்கா ரசம்? வந்து சிக்கன் எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? க்ரீன் சிக்கன் நீ தான் நேற்று கேட்டியே. அது டிக்கா கேட்டியா இது கேட்டியா? நல்லா இருக்காண்ணா? அது டிக்கா. சரி, ஓகே, சாப்பிடு. ஃப்ரெண்ட்ஸ், வெளில போக வேண்டியது இருந்தது. பாவம் பேபிமா, நாங்கள் வெளில போயிட்டு வர வரைக்கும் பேபிமா வெயிட் பண்ணி சாப்பிடுது. எனக்கு தலையே சாப்பிடலாம் பார்த்தா கார் வந்துச்சு. நீங்கள் வந்து எனக்காக வெயிட் பண்ணதுன்னு நினச்சிக்காதீங்க, உங்களுக்காக வெயிட் பண்ணியிருக்குது. சாப்பிட்றத நீங்கள் பார்க்கணும் அப்படின்ட்டு ரிவ்யூ கொடுக்கணும். இருந்தாலும் மௌலி முதல்ல எடுத்துட்டேன். அவன் தான் காலையிலேருந்து பசி இருக்குதுன்னுட்டு இருந்தாங்கல்ல. ஏன்னா காலையில் வந்து நூடுல்ஸ் தான் சாப்பிட்டான். அதனால் சூப்பராக இருக்கு. இதுக்கு மேலே பேப்பர் படா பேக் எரிய ஆரம்பிச்சிடும். அதனால் இதுவே பெஸ்ட்டு. எல்லாரும் ப்ரேயர் பண்ணிங்களாமா சூப்பராக. அதனால வந்து எக்ஸாம் எல்லாம் தள்ளி போயிடுச்சாமா மௌலிக்கு. மறுபடியும் ப்ரேயர் பண்ணிப்பீங்களாமா. இன்னும் ஒரு 4 நாள் 5 நாள் தள்ளி போகணுமாமா. ஏன்னா யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட் வரத்துக்கு அவன் எய்ம் பண்ணிட்டு இருக்கான். இப்போ வந்து இன்னும் ஒரு 4-5 நாள் லீவ் எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட் ஈஸியாக அச்சீவ் பண்ணுவாங்கல்ல. 4 நாள் லீவ் 3 நாள் படிக்கல, ஒரே ஒரு நாள் தான். எத்தனை சொல்றதுக்கு 4 நாள் லீவ்ல நான் 3 நாள் ஃபுல்லா படிச்சேன். ஒரு நாள் தான் உடம்பு முடியல படிக்கலன்னு தான் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இவன் சொல்றது 4 நாள் லீவ்ல 3 நாள் படிக்கல, ஒரு நாள் உடம்பு முடியலையாமா. அதனால படிக்கல. மொத்தம் 4 நாளும் படிக்கல. 2 நாள் உடம்பு முடியல. ஒரு நாள் ஃபர்ஸ்ட் டே ஃபுல்லா கோல்டு, 2வது டே ஃபுல்லா ஃபீவர். ஒருநாள் நம்ம வெட்டியா இருந்த சரி நாளையில படிக்கலாம். வீடியோ எடுத்துக்கலாம். நீனு வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஒருவேளை யூனிவர்சிட்டி பேப்பர் திருத்துற ஒரு சப்ஸ்கிரைபரா இருந்தாருன்னு வச்சுக்கோ. நம்ம மௌலிக்கு உடம்பு முடியல, ஸோ அதனாலதான் மௌலி படிக்கல அப்படின்னு ஏதோ மார்க் போட்டிருப்பாரு கொஞ்சம் உனக்கு. மிஸ் பண்ணிட்டேன் மௌலி. ஆமா, அடுத்த வாட்டி இதை ட்ரை பண்ணுவோம். என்ன ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எலும்பா இருக்கும். பேக் பீஸ்ல சிக்கன்னா எலும்பு தானே. எனக்கு நல்ல பீஸா ஏதாச்சும் இருந்தா எடுத்து வைப்பா. பேக் பீஸ்னா பேக் பீஸ் தேவையாது உனக்கு? இது தேவையா உனக்கு? ஆனா அள்ளி அள்ளி சாப்பிடுறது நீ உங்க அம்மாவும் தான். சதையை மட்டும் சாப்பிடுறேன். அது இருந்தாலும் அந்த சதை ஓரத்துல ஒட்டிட்டு இருக்குது இல்ல. ஒரே எலும்பா இருக்கும். அது மட்டும் தான் நல்லா தேடி கண்டுபிடிச்சு நம்ம சாப்பிட போகணும். அப்படியே எடுத்துமா அப்படியே கடிச்சுமா. அது வந்து பாருங்க, நேற்று சிக்கன் டிக்கா சாப்பிட்டோம். தந்தூரி சாப்பிட்டோம். மொத்தம் 8 பீஸ் ஒரு ஃபுல்லுக்கு. 8 பீஸ் தானே வரும். இல்லை சாரி, 6 பீஸ் தான் சாப்பிட்டேன். அதெல்லாம் எடுத்து எடுத்து அழகா அப்படியே கடிக்க உள்ள போயிட்டே இருக்கும். பிரச்சனை இல்லை. இது பேபிமா செய்யறது மட்டும்தான் எனக்கு வந்து பேக் பீஸ் வாங்கிடுவான். நம்ம செஸ்ட் பீஸ் வாங்கிட்டு வந்துட்டோம்னா அதுக்கு ஒரு சண்டையா நடக்கும். என்னது இது இப்படி வாங்கிட்டு வந்துருக்குற, கண்ணை திறந்து வச்சு பார்க்க மாட்டியா நீனு அப்படின்னு. அவங்க வெட்டுறவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்றத காதுலயே வாங்கி மாட்டாங்கன்னா இதை போடாங்கன்னான்றோம். அதுதான் இவன் என்ன டெக்னிக்கா பண்ணான் இன்னைக்குன்னா, செஸ்ட் பீஸ் வேணா பேக் பீஸ் போடுங்க அப்படின்னு.
ஒரு half kg ஒரு பேக் பீஸ் வச்சிட்டாங்க. 2 லெக் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததுக்கு அப்படியே ஒரு பார்ட்டியே கட் பண்ணி அப்படியே எடுத்துன்னு வராரு. செஸ்ட் ப்ளஸ் ஒரு லெக்னு எனக்கு தேவையில்ல, போட்டால் எல்லாம் லெக்காக போட்டுன்னு. அப்படியா சரின்ட்டு இன்னொரு லெக்கை கட் பண்ணிட்டு இன்னொரு லெக்கை போடாம லெக்குக்கு ஓரத்தில் இப்படி கால் இருக்குதுன்னா அந்த ஓரத்தில் ஒரு ஜாயிண்ட் இருக்கும் பாருங்க, அந்த ஜாயிண்ட்டை கட் பண்ணி போடலாம். திட்டி விட்டேன் நான், ஏன் லெக்கு போட்டா நீ நான் குறைஞ்சிடுவியா அப்படின்ட்டு. நீங்க சாப்பிட்டா மத்தவங்க அதே மாதிரி சாப்பிடணுமா? நிறைய பேர் வந்து பீஸ் சாப்பிட்றவங்களும் இருக்காங்கப்பா. நிறைய உன்ன மாதிரி ஆளுங்க பீஸ்லாம் கொடுத்தா அது என்னமோ தீண்ட தகாத பொருள் மாதிரி செஸ்ட் பீஸ். ஒரு சிலர் செஸ்ட் பீஸ் மட்டும் தான் வாங்குவாங்க. எனக்கு தொட்டுக்கவே முடியல அது எடுத்து. சக்கையை சாப்பிடலாம். அப்பதான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இது நம்ம பேபி எல்லாமே உள்ட்டா அப்படியே. பிறந்ததாச்சும் ஒழுங்கா நேரா பிறந்தியா இல்ல தலையில பிறந்தியா? எல்லாரும் தலையில தான் பிறப்பாங்க. நீ நெட்டுக்குன்னு வந்துருப்ப வெளில. அவங்க அம்மாவை நாளைக்கு மெசேஜ் பண்ண சொல்லுவோம். நெட்டுக்குன்னு வந்துதா இப்படி தலையில வந்துதா? ஆமா காமெடியா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க வந்து நான் சும்மா கிண்டலுக்கு சொல்றேன்னு நினைப்பீங்க. நேர்ல பாத்தீங்கன்னா அண்ணா சொன்னது எல்லாம் உண்மைதான் அப்படின்னு சாப்பிடறான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருக்கு. பேசுறத பேசுற அதுக்கப்புறம் முகம் வாங்கும் பாரு. அதெல்லாம் மாதிரி அவ்வளோ பேசியிருக்காரு திரும்ப உங்க டேடி. இந்த காலில் வாங்கி அந்த காலில் விட்டு பிரியாணி அப்படி கவுத்து அடிப்பேன் நான். அப்படியே சொல்லுவாங்க. ஆமாங்க, சின்ன பையன் ஏதோ பேசினுங்கிறான், உங்க அப்பா எவ்வளோ பேசியிருப்பாரு தெரியுமா, நீ பேசினதுலாம் இருக்கட்டும் போய் பிரியாணி வாங்குவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேட்டை அப்படி பிடிச்சி அப்படியே கவுப்பேன் நான்.